ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு AZAR ஃபுட் ரிவ்யூ. ஸோ இன்றைக்கி என்னென்னா வந்துட்டு எப்பயும் வீட்டில் தான் பண்ணுவேன். இன்றைக்கி வந்துட்டு வெளியில் போய் ஃபுட் ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ ஃப்ரெண்டும் வந்து கூட வந்திருக்காரு ஃபுட் ரிவ்யூ பண்ணுறதுக்கு. ஸோ பேர் திவாகர். ஸோ வண்டி வந்து புதுசாக வாங்கியிருக்காரு பையன். ஆமாம், சரி வந்துட்டு போய்ட்டு ஃபுட் ரிவ்யூ பண்ணிடலாம். ஸோ அதான் இடம் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க போயிட்டு எப்படின்னு சொல்லி பார்க்கலாம், ஃபுட் எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிடலாம். ஸோ வாங்க போகலாம். வந்துட்டு கடையை தேடி ட்ரிப்ளிகேன் ஹை ரோட்ல இருக்க லெஸ்ஸி கார்னர் அப்படிங்கிற கடைக்கு வந்திருக்கோம். ஸோ கடையில் ஏறி வந்தாச்சு, ப்ளஸ் வந்துட்டு ஆர்டரும் பண்ணியாச்சு. என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறாங்க. ஸோ கடைக்குள்ள ஃபர்ஸ்ட் ஏறின உடனே வந்துட்டு ஒரு போர்டு மாதிரி வச்சிருந்தாங்க, டுடே ஆஃபர் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு. ஸோ என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு 5 காம்பாக்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டுட்டு. ஸோ அதில் வந்து ஒன்றுலேயும் வந்துட்டு 3 வெரைட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 160 இருக்குது. ஸோ இந்த காம்பாக்ஸ் தான் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெஜ் பர்கரு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, ஆரஞ்சு ஓரியோ மில்க் ஷேக் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஸோ இதை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வெரைட்டி இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ஃபலூடா வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிடுறோம். அண்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடைக்கு எதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, டேஸ்ட் இன்னும் பார்க்கல. அண்ட் லுக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடை வந்துட்டு சூப்பராக இருக்குது. ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மால் ஸ்பேஸ் தான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைட் செட்டிங்கு எல்லாமே வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா வந்துட்டு வெளியில் வந்துட்டு ரொம்ப வந்து ஹாட்டாக இருக்குது, சூடாக இருக்குது. ஸோ உள்ளே வந்த உடனே வந்து ஃபேன் கூட போடலை, இங்கே ஏசி கூட இல்லை. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டென்மார்க் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ டென்மார்க் செட் பண்ணியிருக்காங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு ஹீட்டு எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா வந்து நல்லா தான் இருக்குது. அண்ட் இந்த போஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கூட இது எல்லாமே அவங்க வெரைட்டி வந்துட்டு அவங்க கடையில் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு பார்க்கறதுக்கு லுக் வைஸ் வந்துட்டு சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஆர்டர் பண்ணது அப்படியே வந்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. ஆர்டர் பண்ணதும் வச்சுருக்காங்க, நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு 1 by 1 நமக்கு வந்து ஆர்டர் பண்ணது வந்துடும். ஸோ வந்துட்டு நம்ம டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ரிவ்யூ பண்ணி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கடைக்கு வந்து நான் என்ன விசிட் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படின்னு டேஸ்ட் பார்த்துட்டு இனிமேல் நம்ம வந்து கடைகளை இந்த மாதிரி கடைக்கு வந்துட்டு வீடியோ ட்ரை பண்ணலாம். இது வரைக்கும் வீட்டில் தான் போட்டிருக்கேன். ஸோ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். வெளியே ஹாட்டான கிளைமேட்டு நாங்கள் வேறு எதுவும் ஹாட்டாக ட்ரை பண்ண வேணாம், வேறு ஏதாச்சும் சாப்பிட்லாம், கோல்டாக வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சோம். அப்போ தான் இந்த கடையை பார்த்தோம், லஸ்ஸி கார்னர். சரி அதே மாதிரி லஸ்ஸி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வந்தாங்க கடைக்கு. ஆனால் லஸ்ஸி ஆர்டர் பண்ணிட்டாங்க, வேறு ஆர்டர் பண்ணோம். ஓரியோ மில்க்ஷேக் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதே அந்த காம்பாஃப் ஆர்டர் பண்ணது வந்துருச்சு சொல்லினாங்க. காம்பாஃப் ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. அது என்ன கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். அதே மாதிரி ஃபலூடா ஆர்டர் பண்ணோம். அந்த ஃபலூடா வீடியோ மேக்கிங் நாங்கள் காட்டுறோம். ஹலோ, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரிவ்யூ பண்ண போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஓரியோ மில்க் ஷேக் அதான் நான் ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கேன். இதுக்கு முன்னாடி சாப்பிட்றீங்களா? நிறைய வாட்டி சாப்பிட்ருங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே நிறைய வாட்டி சாப்பிட்ருங்க. பட் இங்கே லஸ்ஸி கார்னரில் எப்படி இருக்குது சரி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது. ஓகே ப்ரோ. தாகம் அதிகம் போலையே, ஒரே ஊரில் அவர் வெளியே ஃபுல்லாக வெயில். சரி எப்படி இருக்குது டேஸ்ட்டு? டேஸ்ட் நல்லா இருக்குது ப்ரோ. ஆனால் திக்காக இருக்குது, ரொம்ப திக்காக இருக்குது. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதுலேயே இது மில்க் ஷேக் திக்காக தானே இருக்கும். இல்லை கொஞ்சம் இதுவாக இருக்கும், இது லிக்விட் ஃபார்மில் இருக்கும். இது கொஞ்சம் திக்காக இருக்குது. சரி இது மாதிரி இவ்வளோ திக்காக நான் இங்கே சாப்பிட்டதில்லை. நான் வந்து ஓகே நல்லாயிருக்கு. சாக்லேட் ஃப்ளேவர். இல்லை எப்படின்னா இந்த கடைக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா? டேஸ்ட் வைஸ் கேட்குறேன் உங்களுக்கு. டேஸ்ட் வைட் எதுவுமே இல்லை, சேம் தான் அதே சேம் தான். பட் திக்னஸ் அதிகமாக இருக்குது. திக்னஸ் அதிகமாக இருக்குது.
ஓகே, நம்ம ஆர்டர் பண்ண எல்லா வெரைட்டியும் வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ வந்துட்டு பர்கர் இருக்குது, ப்ளஸ் வந்துட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சொல்கிறீங்க அங்கே தானே போர்டில் தானே எழுதிருக்கு. போர்டில் பார்த்து சொல்லி பழக்கம் ஆயிடுச்சுடா. ஏன்னா இதெல்லாம் அடிக்கடி சாப்பிட்றோன்னா இருந்தால் பரவாயில்ல, எப்பயாவது ஒரு வாட்டி கடைக்கு வந்து ட்ரை பண்ணுறோம். இனிமேல் வந்துட்டு இதெல்லாம் ரெகுலராக ட்ரை பண்ண போகிறோம். ஸோ வந்துட்டு மலாய் ஃபலூடா அப்படின்னு சொன்னாங்க. 3 வெரைட்டி ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, ஃப்ரூட்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஃப்ரூட்ஸு நட்ஸ்லாம் நான் வந்து ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன், சரிங்களா. ஸோ அதெல்லாம் ட்ரை பண்ணதுனால வந்துட்டு இப்போ மலாய் ஃபலூடா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ உங்களுக்கே பார்த்தா தெரியும், நல்லா வந்துட்டு கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, வேறு லெவலில். ஸோ வந்துட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துருவோம் இதையும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்தோன்னா அந்த ஃபலூடாவில் இருக்க ஒரு 3 வெரைட்டியை ட்ரை பண்ணி பார்த்த மாதிரி ஆகிடும். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக ட்ரை பண்ணிவிடும். இப்போ வந்துட்டு பர்கர் இருக்குது. பர்கர் நல்லா வந்துட்டு பையன் வந்து நல்லா பெருசாக இருக்காப்புல. ஸோ வந்துட்டு வாய்க்கு 10 தெரில, ட்ரை பண்ணி பார்ப்போம். சத்தியமாக 10 வாய்க்கு, வேறு லெவலில் பெருசாக இருக்கார். பர்கர் நான் வந்துட்டு பெருசாக சாப்பிட்டதே இல்லைன்னே சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். மயோனஸ் தான் போட்டிருக்கு இதுலேயும், எதில் பார்த்தாலும் மயோனஸ் தான். நல்லா தான் இருக்குது, நல்லா பெருசாக சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு பர்கரை வந்து டேஸ்டியான பர்கர் சாப்பிட்ணும் அப்படின்னா இது ஓகேவான பர்கர் தான், நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்தது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். மயோனஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மயோனஸோட நம்ம டிப் பண்ணி இது பேர் என்ன சொன்னால் பார்த்தீங்கன்னா வந்து மலாய் ஃபலூடா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மலாய் ஃபலூடான்னு ஒன்று இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களே எப்படி வந்து பாருங்கள் என்னென்னு சொல்கிறேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு வெண்ணிலா ஐஸ்கிரீம் போட்டிருக்காங்க. ஐஸ்கிரீம் போட்டுட்டு மேலே வந்துட்டு இது சேமியா மாதிரி தெரியுது, சேமியா மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு மேலேயும் வந்துட்டு அதே வெண்ணிலா ஐஸ்கிரீம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரவுண்டு பண்ணி மேலே போட்டுட்டு மேலே நட்ஸு அதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட்ஸோட அதெல்லாம் வந்து போட்டுட்டு ஒரு ஏதோ போட்டிருக்காங்க. நம்மளுக்கு சரியாக தெரியாது, சொல்லக்கூடாது. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்துட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, சொல்லியாச்சு, சரிங்களா. இப்போ வந்து டேஸ்ட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. கலர்ஃபுல்லாக இருக்க ஃபலூடாவை கொஞ்சோண்டு எடுத்து அந்த நட்ஸோடு சேர்த்து அப்படியே சாப்பிட்ணும். ஃபலூடாவுக்கு ஸ்பெஷலே நட்ஸு தான். ஆஹா, அந்த வெளியில் வெயிலுக்கும் இது ஒரு டேஸ்டியான ஃபலூடாகும் வேறு லெவலில் ஃபீலிங்கில் இருக்குன்னு சொன்னால் அப்படியே ஜில்லுன்னு இறங்குது. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஐஸ்கிரீம்லாம் மேலே போட்டு நல்லா கூலிங்காக கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் வந்துட்டு எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லைங்க. ஏன்னா சில கடைங்க பார்த்தா வெளில அவுட்லுக் நல்லாயிருக்கும், இப்போ உள்ளே எதுவும் இருக்காது. இப்போ வந்துட்டு ஃபலூடா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுருந்தோம். இப்போ என்னென்னா ஒரு ட்ரை வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே ஒரே கல்ப்பாக குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டியூஸ் பண்ணி எடுத்து இங்கே வச்சுட்டு ஒரே கல்ப்பில் அடிச்சு பார்க்கலாம் முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்கோ என் வாயை நான் ட்ரை பண்ணி போட்டா என் வாயை பார்த்தாலும் தெரியல எப்படி இருக்குன்னு. ஏன்னா வந்துட்டு மேலே கொஞ்சம் தண்ணியாக இருந்து கீழே போப்போ வந்து அந்த சேமியாக இருக்கிறதுனால கல்ப் அடிக்க முடியல. நீங்கள் பண்ணோட நானும் ட்ரை பண்ணி போகணும், ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு இருக்கா. இன்னொன்னா வாங்குற நிலைமையில இல்லை. எப்படி இருக்குது செம்மையா சொல்லுங்கள். எப்படி இருக்குது டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்குது சீரியஸாக. இந்த கிளைமேட்டுக்கு வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கிறதுனால அடிச்சிக்க முடியாது, செம்மையாக சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் வந்துட்டு டேஸ்ட் பண்ணியாச்சு இன்றைக்கி. அந்த காம்பாஃப் இது இருக்கட்டும் வந்துட்டு இந்த ஃபலூடாவாக இருக்கும் ட்ரை பண்ணியாச்சு. ஸோ இந்த நாளில் வந்துட்டு பெஸ்ட்டு எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாமே டேஸ்ட் வைஸ் சூப்பராக தான் இருந்துச்சு. ஸோ பெஸ்ட்டு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபலூடா தான். ஸோ டேஸ்ட் வந்து சூப்பராக ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நீங்களும் இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபலூடா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட்டாக ட்ரை பண்ண வேண்டிய ஒன்று. சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நாளில் வந்துட்டு உங்களுக்கு எது ஃபேவரட் அப்படிங்கிறதும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த நாளில் உங்களுக்கு பெஸ்ட் எது இருக்கோ அதையும் நீங்கள் இந்த சண்டேஸ்லாம் சாப்பிட்டு நீங்கள் உங்கள் வீட்டாண்ட கூட ஏதாவது ஃபேவரட்டான கடை இருந்தால் சாப்பிட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இந்த கடையோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடையில் வந்து நல்லா இருந்தது, நாங்கள் திடீர்னு தேடி பார்த்த ஒரு கடை. ஸோ இது நல்ல கடையாக கிடச்சிது. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு நல்ல பெட்டரான வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இதோட அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். நன்றி.